டவுன் பெர்ஃபார்மன்ஸ் இன்ஜினியரிங் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Yamaha R15 V3 எப்படி ட்ரைவ் பண்ணலாம், அதாவது கம்ஃபர்டபுளாக ட்ரைவ் பண்ணால் எந்த ஒரு பெயினும் இருக்காது. ஓகேங்களா? இப்போ V3 வந்து பார்த்திங்கன்னா மோட்டோ ஜிபி அஃபிஷியல் M1 பைக், அதோட ரெப்ளிகா தான் வந்து V3. நீங்கள் அதோட அவுட்லுக்னால் பார்த்திங்கன்னா சேம் அதேமாரி தான் இருக்கும். ரைடிங் ஸ்டைலு, போஸ்டர் எல்லாமே சேம் ஆஸ் மோட்டோ ஜிபி பைக்கோட ரெப்ளிகா தான் வந்து V3. பட் இது வந்து நம்ம ஸ்ட்ரீட்டில் ஓட்டுறதுக்கு வெரி அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ட்ராக்கில் வந்து அவங்க ஒன்ஸ் கியர் ஷிஃப்ட் பண்ணிட்டாங்கன்னா அடிக்கடி காலை கீழே வைக்க மாட்டாங்க. ஒன்ஸ் லேப் கண்டினியூஸாக ரன் ஆகிட்டு இருக்கும். பட் நமக்கு அப்படி கிடையாது. ஸ்ட்ரீட்டில் ஓட்டுற பைக்குனால் அடிக்கடி காலை கீழே வைப்போம். ஓகே, இதோட இன்னொரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஏரோடைனமிக்ஸ். ஓகேங்களா? எவ்வளோ தான் ஸ்பீடாக போனாலும் நமக்கு எந்த ஒரு ஆப்லிங்கும் இருக்காது. என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ரைடிங் ஸ்டைல். அதாவது நீங்கள் ஃபுல்லாக பேக் சீட்னால், அதாவது சீட்டோட ஃபுல் எண்டு வரைக்கும் வந்து வச்சா தான் உங்களுக்கு லெக்கு வந்து அந்த நீ வந்து கரெக்டாக டச் ஆகும் டேங்க்கில். அப்படின்னா தான் உங்களுக்கு கார்னரிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொன்று உங்களோட ஹேண்டு வந்து 45 டிகிரிக்கு இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக 180 டிகிரி வைக்கணும் ஹேண்டில் பாருக்கு. ஸோ இந்தமாரி இருந்தால் உங்களுக்கு விஸ்ட் பெயின் இருக்காது. ஓகேங்களா? இன்னொன்று பெண்ட் பண்ணி ஓட்டணும். அதாவது எப்படின்னா உங்கள் பேக்கை ஸ்ட்ரெச் பண்ணி ஓட்டணும். இந்தமாரி ஓட்டினா தான் உங்களால் வைசர் வழியாக தான் உங்களோட ரோடோ இல்லை லேப்போ வந்து பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது தான் உங்களால் ஏரோடைனமிக்ஸும் இருக்கும். இன்னொன்று வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ட்ரைவ் பண்ண முடியும் நீங்கள் ட்ராக்கில் ஓட்டுற மாரி. ஏன்னா பைக் ஃபுல் அண்ட் ஃபுல் ஏரோடைனமிக்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஏரோடைனமிக்ஸ் எதுக்குன்னா பைக்கோட எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்ண. மெயின் வந்து பார்த்திங்கன்னா டெயில். இதோட டெயில் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ஹைட்டாக இருக்கும். அதாவது எதுக்குன்னா அந்த பில்லியன் சீட் வந்து ஏன் ஹைட்டாக கொடுத்துருக்காங்கன்னா ஏரோடைனமிக்ஸாக தான். நீங்கள் ஃப்ரண்ட்டில் ஃபோர்ஸாக காற்றை கிழிச்சிட்டு போகும்போது பின்னாடி வந்து ஒரு வேகம் க்ரியேட் ஆகும். இதை வந்து டவுன் ஃபோர்ஸ் வந்து யூஸ் பண்ணி நம்ம பைக்கை வந்து ஸ்டெபிலிட்டியாக பண்ணுது. ஏன்னா பேக் வீலில் ஆப்லிங் இருக்காது. நம்ம எவ்வளோ தான் ஸ்பீடாக போனாலும் அந்த ஏரோடைனமிக்ஸ் வந்து என்ன பண்ணால் ஃப்ளோ இருக்கனால வந்து என்ன ஆகுனா நமக்கு வந்து பேக்கில் வந்து டவுன் ஃபோர்ஸ் க்ரியேட் பண்ணி அந்த டயருக்கும் ரோடுக்குள்ளே க்ரிப்பை இன்க்ரீஸ் பண்ணுது. இதில் இன்னொரு ட்ராபேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்டாக இருக்கவங்களுக்கு கால் எட்டாது. யூ ஆர் a short person uncomfortable to ride your dream bikes? No worry. Down Performance Engineering helps you. The lowering kit. It will reduce the bike height to 10 mm 20 mm. It's a custom made lowering kit available in 304 stainless steel and 316 stainless steel. 10 mm to 40 mm available. உங்களோட டவுட்ஸோ இல்லை கமெண்ட்ஸ் எதாக இருந்தாலும் ஃபேஸ்புக்கில் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா யூடியூப்லேயே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டினா வாட்ஸ்அப்போட அஃபிஷியல் பேஜ் இருக்குது, அதில் நீங்கள் வந்து சேட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.